அனைவருக்கும் வணக்கம். என் சின்னஞ்சிறிய உலகம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்க்கலாம். நல்ல சூப்பர் டிஷ், பிள்ளைங்களுக்கு பிடிச்ச மாதிரி. அப்படியே வா, புட்டு தாண்டா போடணும். புட்டு தான் போடணுமா? என் பையன் ரொம்ப ஆசையாக அந்த காலிஃப்ளவர் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு பகோடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான் அவன் பேசினதோடு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிளிப்பிங்கை வந்து நான் அப்படியே போட்டுட்டேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து காலிஃப்ளவர் வந்து நம்ம கழுவணும் நல்லாவே. ஏன்னா அதில் குட்டி குட்டியாக பூச்சி இருக்கும், நம்ம கணக்கு தெரியாத அளவுக்கு வெள்ளை வெள்ளையாக புழு இருக்கும். நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணிவிட்டேன், நல்லா தண்ணியில் பச்சை தண்ணியில் நல்லா அலசிட்டு, அதுக்கப்புறம் சுடு தண்ணி வந்து அடுப்பில் வச்சுட்டு நான் அதிலேயே போட்டுட்டேன். ஏன்னா நம்ம சுடுதண்ணி வச்சு கழுவி எடுத்தால் கூட அந்த பூச்சி இதுவாகுமான்னு தெரியல. நான் எப்பயுமே வந்து தண்ணியை வந்து அடுப்பில் வச்சு ஒரு கொதி வந்தோடனே தான் நான் ஆஃப் பண்ணுவேன். அது அப்படியே பழகிருச்சு. ஏன்னா அந்த காலிஃப்ளவர் செய்யும்போது மட்டும் நம்ம கொஞ்சம் பயத்தோடு தான் செய்ய வேண்டியதாக இருக்குது. ஏன்னா அதில் ரொம்ப குட்டி குட்டியாக பூச்சி வந்து இருக்கும். ஆனால் நம்ம வந்து தண்ணியில் வந்துட்டு அடுப்புலேயே வச்சுட்டு நான் அதிலே வந்துட்டு அலசி அலசி இதை போட்டுட்டு, அதுக்கப்புறம் அதில் கொஞ்சமாக வந்துட்டு நான் மஞ்சள் தூளும் உப்பும் போடுவேன். அது வந்துட்டு அந்த அழுக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடும். நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நான் எப்பயுமே வந்து சுடுதண்ணியில் வச்சு அலசலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் எப்பயுமே அடுப்பில் வச்சு தான் நான் இந்த மாதிரி பண்ணுவேன். இந்த வாட்டி இப்போ வந்து நமக்கு காலிஃப்ளவர் நம்ம ரொம்ப வந்துட்டு சீப்பாக கிடைக்கிது. இந்த சீசன் வந்து எங்குமே குட்டி குட்டி பூவே நிறையா கிடைக்கிது கடையில் நமக்கு. அதனால் பிள்ளைங்களுக்கு ஒரு நாளைக்கு செஞ்சு கொடுக்கலாம். நாங்கள் அன்றைக்கி 2 பூ செஞ்சோம் முழுசாக. அதுதான் சரின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம அடுப்பில் வச்சுட்டு, இதில் வந்து நம்ம கொஞ்சம் மஞ்சத்தூளும் உப்பும் போட்டுட்டு அந்த ஒரு கொதி வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். ஆஃப் பண்ணி எடுத்துகிட்டு வீட்டில் இருக்க மசாலா தான். அது வந்துட்டு ரொம்ப பெருசாக எதுவும் மசாலாலாம் கிடையாது. நம்ம வீட்டில் இருக்கிறது சின்ன சின்ன பொருள், ஏதாவது 1 2 பொருள் இருந்தாலே நம்ம அதே போட்டு பிள்ளைங்களுக்கு டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம். பாருங்கள், இந்த கொதி வருது தண்ணியில். அந்த கொதி வரும்போது நான் ஆஃப் பண்ணிடுவேன். அவ்வளோதான். ஆஃப் பண்ணிவிட்டு நான் அப்படியே எடுத்துருவேன். கரண்டிலே அலசி அலசி எடுத்துருவேன். தண்ணி வடிகட்டணும் அப்படின்னா அடியில் அந்த மண் வந்து நின்றும். நம்ம கரண்டியில் வச்சு வச்சு நம்ம அரிச்சு எடுத்துருவோம். அப்போ தான் அதில் தண்ணியிலே வந்துட்டு மணல்லாம் போயிடும். இது தனியாக நமக்கு இதுவாகிடும். நீங்கள் அப்படியே வேறு பாத்திரத்தில் ஊற்றுனீங்க அப்படின்னா அது வந்து மணலும் சேர்ந்து தான் அதில் விழும். அதை நான் எடுக்கும்போது நான் காமிக்க முடியல. அதனால் வந்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ஞாபகமாக நம்ம செய்யும்போது அப்படியே ஊற்றாமல் நம்ம வந்து எப்பவுமே கரண்டியில் அப்படியே எடுத்து நம்ம போடலாம். ஜல்லி கரண்டி மாதிரி இருக்கிறதுல அரிச்சு எடுத்துருங்க. அப்போ தான் வந்து மண் வந்து அந்த தண்ணிக்குள்ளே நின்றுக்கும். நீங்கள் அப்படியே தலைகீழே எதுலையாவது கவுத்து நீங்கள் வடிகட்டுறீங்க அப்படின்னீங்கன்னா அப்போ வந்துட்டு மண்ணும் இது கூடவே சேர்ந்து தான் வந்துடும். இப்போ நம்ம வீட்டில் இருக்கிறது வந்து அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, நான் மைதா மாவு சேர்த்துருக்கேன். நம்ம வீட்டில் மைதா மாவு இல்லை அப்படின்னா நீங்கள் கடலை மாவு கூட சேர்த்துக்கலாம். இல்லைன்னா 2மே இல்லைனா கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வெறுமே வந்துட்டு நம்ம அரிசி மாவும் கார்ன்ஃப்ளவர் மாவும் மட்டும் கூட போட்டு நீங்கள் வந்துட்டு அதை செய்யும்போது நல்லா தான் இருக்கும் பிள்ளைங்களுக்கு. நான் ஏதாவது இருக்குன்னா அதை மட்டும் நான் போட்டு தான் செய்வேன். அதுக்கப்புறம் காரத்துக்கு கொஞ்சமாக மிளகாத்தூள், அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான உப்பு. நம்ம ஏற்கனவே காயில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். எல்லாமே நம்ம வந்துட்டு அப்படியே போட்டு இந்த மாதிரி குலுக்குனாலே போதும். குலுக்கும் போதே அது வந்துட்டு அதோட வந்து ஜாயிண்ட் ஆகிடும். ரொம்ப தண்ணி ஊற்றி பிசையணும் அப்படிலாம் இல்லை. நான் எப்பயுமே இப்படி தான் செய்வேன். அதனால் அதை உங்களோட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு இதில் போட்டிருக்கேன். நீங்கள் வந்துட்டு ஃபஸ்ட்டே மாவு கரைச்சிட்டு நீங்கள் அதில் டிப் பண்ணி எடுப்பீங்க அப்படின்னா கூட நீங்கள் செய்யுங்க. ஏன்னா வந்துட்டு அதில் ரொம்ப மாவு ஜாஸ்தி இருக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு மாவு ரொம்ப ஜாஸ்தி இருக்காது. பார்க்கும்போது நல்லாயிருக்கும். மாவும் கம்மியாக இருக்கும், நமக்கு வந்துட்டு எண்ணெயும் ரொம்ப குடிக்காது. போட்டு எடுத்துடலாம். ரொம்ப ஈஸியாக ஈவினிங் ஸ்நாக்ஸ். அதுவும் இப்போ நமக்கு வந்து சீப்பாக கிடைக்கிது காலிஃப்ளவரு. பிள்ளைங்க பொரியல் பண்ணி கொடுத்தா, எப்பயுமே பொரியல் பண்ணி கொடுக்கறத விட இந்த மாதிரி பொரிச்சு கொடுக்கும்போது பிள்ளைங்க ஆசைப்படுவாங்க. அதனால் சும்மா ஒரு நாளைக்கு நம்ம எண்ணெயில் பொரிச்ச பொருள் கொடுக்கக்கூடாது பார்த்தீங்களா. அதனால் ஒரு நாளைக்கு வந்துட்டு பொரிச்சு கொடுக்கலாம், ஒரு நாளைக்கு பொரியல் பண்ணி கொடுக்கலாம். அந்த மாதிரி ஒரு நாள் வந்துட்டு நீங்கள் குருமா பண்ணும்போது போட்டு கொடுங்க. அந்த மாதிரி காய் வந்து சேர்த்துக்கோங்க. சீசனில் கிடைக்கிற காய் நம்ம வந்து சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா நமக்கு அந்த சீசனில் தான் நிறைய கிடைக்கும், நமக்கு சீப்பாகவும் கிடைக்கும். அவ்வளோதாங்க, வெந்துருச்சு. ஒரு ஈடு எடுத்தாச்சு. அந்த ஈடு எடுக்கும் போதே பிள்ளைங்க எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க, அடுத்த ஈடு போடுறதுக்குள்ளவே. ஏன்னா எல்லாருக்குமே பிடிக்கும் பார்த்திங்கன்னா. நம்ம எப்போ தானே செய்கிறோம், அப்பப்போ செய்கிறது கிடையாது. இது பாருங்கள், சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க வீட்டில். ஒரு ஈடு எடுத்துகிட்டு அடுத்த ஈடு போடுறதுக்குள்ளவே எல்லோரும் சாப்பிட்டாச்சு. நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் வந்துட்டு ட்ரை பண்ணுங்கள். என்னோடய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
இது பாருங்கள் அடுத்தது போட்டிருக்கோம். அது வந்துட்டு ஃபஸ்ட் டைம் போடும்போது நமக்கு அது வந்து ஈரமாக இல்லாத மாதிரி இருக்கும். அப்புறம் என்ன ஆகும்னா அந்த ஈரத்தை வந்து அதுவே தானாக ஈரம் வந்துடும். அப்போ அதில் மாவு நல்லா ஒட்டியிருக்கு பாருங்கள். அதனால் ரொம்ப தண்ணி தெளிக்கணுன்னே இல்லை, நம்ம அப்படியே குலுக்கிட்டு நம்ம பிசைஞ்சிட்டே போட்டாலே போதும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் சூடாக ஒரு டம்ளர் டீயோடு சேர்த்து நம்ம வந்து காலிஃப்ளவர் பகோடா ஈவினிங் வந்து முடிஞ்சிச்சு. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் நன்றி. கண்டிப்பாக என் சேனல் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. என்ன சொல்லு வெல்கம். எனக்கு ஒரு பெரிய விருந்து. பை. See you.